Hare Krishna. Kamala Mataji, audio and video okay? Yes, Mataji, corrected. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு இன்னைக்கு டே 5க்கு உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு இது வந்து ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி அதில் வேண்டிட்டு நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம். ஒரு பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதிநாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकज नाभाय नमः पंकजमालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு அத்தியாயம் வந்து கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். அதை படிக்க போறோம். இதுக்கு முன்னாடி நேற்றுக்கு சாப்டர் 4ல் என்ன படித்தோம் அதை ரீகேப் பண்ணிவிட்டு சாப்டர் 5க்கும் ஒரு முன்னோட்டம் கொடுத்துருந்தேன். அதையும் கேட்டுக்கோ. நேற்றுக்கு என்ன சாப்டர் 4ல் முக்கியமாக படித்தோம்? ஆத்மா கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றிய திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும்னு படித்தோம். சுயநலமற்ற பக்தி செயலில், அதாவது சுயநலமற்ற பியோர் டிவோஷனல் சர்வீஸில் இருந்தால் அந்த கர்மயோகம் பலனே இந்த உன்னத அறிவு. பியோர் டிவோஷனல் சர்வீஸில் இருந்தால் தான் அந்த உன்னத அறிவு கிடைக்கும்னு நேற்றுக்கு படித்தோம். கீதையின் புராதன வரலாறு யுகந்தோறும் ஜட ஒளியில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதன் மூலம் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விடுக்கிறார். குருசீல பரம்பரையில தான் வரணும். அது 32வது ஆச்சாரியா தான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா, அவரையும் அதை படித்தோம். குருசீல பரம்பரை 32 ஆர்டரில் படிச்சிட்டோம். யார் இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எழுந்து சைத்தன்ய பிரபு நம்பர் 22 ஆர்டரில் இருக்கார், அதையும் படித்தோம். இதெல்லாம் நேற்றுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் படித்தோம். இன்னைக்கு சாப்டர் 5 படிக்கணும். அதனோட கண்டினியூவேஷன் தான் வரும். 6th சாப்டர் வரைக்கும் கர்மயோகா பற்றி தான் வரும். ஸோ இன்னைக்கு ஸ்லோகா இத்தனை நாளாக படித்த முதல் சாப்டருக்கு 46 ஸ்லோகா படித்தோம். செகண்டுக்கு 72, தேர்ட் சாப்டருக்கு 43 ஸ்லோகா, 4th 42 ஸ்லோகாஸ் இருந்தது. இன்னைக்கு 29 ஸ்லோகாஸ் தான். 5th சாப்டர் ஸ்மால் சாப்டர் தான், பட் ஆனால் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை பார்க்கலாம். வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு இருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். அறிவு யோகா பாதை பற்றி முன்னர் விவாதிக்கப்பட்ட யோசனையுடன் துரத்தல் அல்லது சந்நியாசா என்ற கருத்துக்களே கலக்கிறது. கர்மயோகத்தின் பாதையும் அதே ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த வழியில் 2 பாதைகளும் ஒரே இடத்திற்கு இட்டு செல்கின்றன. மேலும் செயல் மற்றும் புரிதலை பெறுதல் ஆகியவை இரண்டையும் உள்ளடக்கியது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அதாவது எப்படி இருக்கணும்னு படித்தோன்னு, இதுக்கப்புறம் தாமரை இலை தண்ணீர் போல, நேற்றுக்கு படிக்கல, இன்னைக்கு படிக்க போகிறோம். நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தாமரை இலை தண்ணீர் போல இருக்கணும். நம்ம கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்கப்படாது. புலன் கட்டுப்பாடு அவசியம். இது லீட் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்ல பண்ணணும். சரியா? நம்ம உடலுக்கு வந்து 9 கதவுகள் கொண்ட ஒரு நகரம்னு இது சொல்லியிருக்கான். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிற மாதிரி 9 கதவு இருக்கு. அந்த 9 கதவு என்னன்னு தெரியுமா இருக்கிறது? நம்ம உடல்ங்கிறது ஒரு நகரம். அந்த நகரம் 2 காது, 2 நாசி, 2 கண்கள், வாய், ஆசனவாய், பால். இது 9 கதவுகளை கொண்ட நகரம். அதனால்தான் நகரத்தின் குறிக்கோள் என்ற நகரத்துக்கு என்ன குறிக்கோள் இதெல்லாம் இருக்கு. பகவான் இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு இந்த நகரத்துல. அதனோட குறிக்கோள் என்னன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? எல்லாம் நம்ம அனுபவிப்பதற்கு தான். அதுக்கு அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்காரு பகவான். கண்ணால் நல்லதெல்லாம் பண்ணு, நல்லதெல்லாம் கேளு, வாயால் நல்லதெல்லாம் சொல்லு, காதால் நல்லதெல்லாம் கேளு அப்படின்ற எல்லாத்துக்கும் நமக்காக ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்காரு.
அது நம்மள நல்லதா யூஸ் பண்ணி நம்ம அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல கிருஷ்ணா வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு? கர்ம யோகா வந்து நாட் கர்ம சன்னியாசி யோகா பண்ணுன்னு சொல்லலை, நம்மள ரினன்சியேஷன் பண்ணுன்னு நம்மள சொல்லலை. கர்ம யோகா தான் பண்ண சொல்றாரு. நம்ம கடமையில இருந்து கிரகஸ்தராக இருந்தாலும் கடமையே பண்ணுங்க, அவாவா கடமையே பண்ணுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. இந்த கர்ம யோகா பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நேத்திக்கு என்ன படிச்சோம்? கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு. கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். கர்மயோகா தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். இதெல்லாம் நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? சந்நியாசம் அல்லது கர்ம யோகம் எதை கொள்வதுன்னு கேட்கிறான். அதுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். கர்மயோகம் சந்நியாசத்தை விட சிறந்தது. நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணர் மீது கவனம் திரும்புவதன் மூலம் விமோசனம் கிடைச்சிவிடும். சரியா? இந்த கர்மயோகம் சந்நியாசத்தை விட சிறந்தது. அதுக்கு யாராவது ஒரு எக்ஸாம்பிளோட ஏதாவது சொல்ல தெரியுமா? தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அது. சக்கரி மாதாஜி ட்ரை பண்றீங்களா? அதாவது நம்ம கர்மயோகம் எல்லாத்தையும் திறந்துட்டு போயிடலாம் மாதாஜி. ஆனா நம்ம மெட்டீரியல் லைஃப்ல இருக்கிறச்ச எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்றது சன்னியாசத்தை விட பெரிய தவம். அதோட சன்னியாசத்துக்கு நீங்க போயாச்சுனாலும் அந்த சன்னியாசத்துல இருந்து நீங்க மெட்டீரியல் வேர்ல்டு திங்க் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிள் யாரு? அந்த மாறன் நினைச்சாரு, அந்த அந்த மகாராஜாவை சொல்லணும் நம்ம. அது எஸ், அந்த மாதிரி அந்த அதனால அந்த சன்னியாசம் எடுத்துட்டாக்க சின்சியரா அந்த இதுலயே போயிடணும் அந்த லைன்ல. அது போலன்னா நம்ம உட்காந்துட்டு கிரகஸ்தர்களா இருந்தது கர்மயோகத்தை சின்சியரா பண்ணணும். அதனால கர்மயோகம் தான் சன்னியாசத்தை விட சிறந்தது அப்படிங்கிறது. அதுக்கு ஈஸியஸ்ட் வே நமக்கு இப்போ இந்த கலியுகத்துல நம்ம வீட்டில் உட்காந்துனபடி சாண்டிங் பண்ணினாலே போறோங்கிறார். சாண்டிங் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த மகா மந்திரத்தை சொன்னாலே போறோம். அது ஒரு நாளைக்கு ஒரு மாலை எல்லாரும் தயவு செய்து சொல்லுங்க. ஒரு மாலைக்குங்கிறது 108 டைம்ஸ். அதுக்கு மேலே டைம் கிடைச்சுன்னா 4 டைம்ஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணுங்க. இன்னைக்கு Day 5 எடுத்து நான் Day 10லேருந்து உங்களுக்கு சொல்லிடுவேன், இன்க்ரீஸ் பண்ணுங்க 4 டைம்ஸ்க்குன்னு சொல்லி கொடுப்பேன். ஸோ நிஷ்காம கர்மா பந்தத்திலேருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் திரும்புவதன் மூலம் விமோசனம் கிடைக்கிறது. ஓகே, நம்ம கர்மயோகத்தை பின்பற்றி செல்கிறார். அதாவது கர்மயோகா பக்தி தொண்டில மட்டும்தான் நம்ம சொல்றோம், கர்ம சந்நியாசி யோகாவே அல்ல. அதுதான் இந்த சாப்டர்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எஸ் கமலா மாதாஜி 5.1 படிங்க. எஸ் மாதாஜி. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च शंससि यच्छ्रेययेतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கவும் சொன்னார், அப்புறம் பக்தியுடன் செயலாற்றவும் சொல்றார். பரிந்துரை இது ரெண்டுலையும் சிறந்த நன்மை தருவது எது என்பதை எனக்கு தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ரெண்டுமே சொல்றேன். முதல்ல செயலை தொடர்ந்துருங்கிறேன், அப்புறம் பக்தியோட செயலாற்றுங்கிறேன். ரெண்டும் சன்னியாசத்துக்கும் போங்கிற மாதிரி இருக்கு. பார்த்தா இது கிரகஸ்தனா இருந்துட்டு கர்மயோகா பண்ணுங்க, எது நல்லதுங்கிறது எனக்கு தெளிவா சொல்லுங்க. பகவத்கீதையின் இந்த 5ஆம் அத்தியாயத்துல வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே சிறந்தது என்கிறார். பகவான் வரட்டு மன அனுமானத்தை விட பக்தி தொண்டு எளிதானது என்று ஏன் சொல்கிறார் என்றால், இயற்கையிலேயே திவ்யமான இது ஒருவனை விளைவுகளிலிருந்து விடுவிக்கிறது. கிருஷ்ணரே முதலில் செயலை துறக்கவும் என்பதையும் பிறகு செயலாற்றவும் என்று பரிந்து உரைத்துள்ளார். ரெண்டுல எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறான். இதுல நம்ம பகவத்கீதா புக்ல என்ன சொல்லிருக்கு பார்க்கலாமா? அந்த பாயிண்ட்டுக்கு ஒரே நிமிஷம். இது ரொம்ப ரொம்ப இந்த ஸ்லோகம் இது. இந்த சாப்டர்ல 8 அங்கங்களை கொண்ட அஷ்டாங்க யோகத்தினை மனதையும் புலனையும் அடக்குவதற்கான வழியாக பகவான் விளக்குகிறார். மனசை அடக்கணுங்கிறதுக்கு அந்த அஷ்டாங்க யோகத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறார். ஆனால் இம்முறை சாதாரண மக்களுக்கு மிகவும் கடினமானதாகும். இந்த அத்தியாயத்தில் அஷ்டாங்க யோகம் வரை விளக்கப்பட்டிருப்பினும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதே சிறந்தது என்று கடவுள் வருகிறார். அஷ்டாங்க யோகத்துல பண்ணுறது நல்லது, எல்லாராலையும் பண்ண முடியாது. அதனால கிருஷ்ண உணர்வோட நம்ம கர்ம யோகாவை பண்ணா போருங்கிறார். தனது குடும்பத்தையும் அவரது உடைமைகளையும் பாதுகாப்பதற்காகவே உலகில் உள்ள அனைவரும் செயல்படுகிறார்கள்.
ஆனால் சுயநலனின்றி அது தனிப்பட்ட லாபமாகவும் இருக்கலாம், விரிவடைந்த லாபமாகவும் இருக்கலாம். செயலாற்றுவோர் யாரும் இல்லை. செயலின் பலன்களை அனுபவிக்கும் நோக்கத்தை தவிர்த்து கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே பக்குவமானதாகும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது என்பது ஒவ்வொரு உயிர் வாழியின் கடமையாகும். ஏனெனில் உண்மையில் அனைவருமே பகவானது அம்சங்கள். உடலில் அங்கங்கள் முழு உடலில் திருப்திக்காக செயல்படுகின்றன. அவை நமது சுய திருப்திக்காக செயல்படாமல் முழு உடலின் திருப்திக்காக பணியாற்றுகின்றன. அது போலவே தனது சுய திருப்திக்காக செயல்படாமல் பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயலாற்றுபவன் பக்குவமான சன்னியாசியும் பக்குவமான யோகியும் ஆவான். இந்த உடல்ல நம்ம கையை வச்சுருக்கோம், அந்த கையை வச்சுன்னு எல்லா காரியங்கள்லாம் பண்றோம். காலை வச்சுன்னு நடக்கிறோம், எல்லாம் அந்த கால் நடக்குது. அது என்ன தனக்கு மட்டுமா பண்ணிக்கிறது? ஃபுல் உடலுக்கும் அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா அது பண்றது அந்த காலை. அதாவது அந்த ஒவ்வொரு சிஸ்டமும் வயிற்றுக்குள்ளே சாப்பிட்டோம்னா ஜீர்ணாகி டைஜஸ்டிவ் சிஸ்டம் அது ஏன் ஒழுங்காக நடக்குது? நமக்கு உடனே நல்ல பிளட்லாம் கிடைக்கும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த நடக்குது. ஒவ்வொரு சிஸ்டமும் அந்த மாதிரி நடக்குது. அந்த மாதிரி நடக்கும்போது இப்போ நம்மளும் நம்ம செய்கிற காரியங்கள்லாம் எல்லாத்தையும் நமக்குன்னு பண்ணிக்காம பகவானுக்கு உடலுங்கிற மொத்த உடலுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம பண்ற காரியங்களாம் பகவானுக்கு அப்படின்னு நினைச்சுட்டு காரியத்தை பண்ணணும். ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இங்கே. அர்ஜுனன் என்ன சொல்றதுக்கு பகவான் இப்படி இருக்கே, தயவு செய்து சொல்லுங்கிறார். அதுக்கு ரெண்டாவது இதுல வந்துடும். இதுல வெறும் மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது அப்படின்னு நீங்க எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னு யாராவது ஒரு கொஸ்டின் கேட்டான்னு வச்சுக்கோ. நீங்க செகண்ட் சாப்டர்லேருந்து சொல்ல ஆரம்பிச்சிடலாம். செகண்ட் சாப்டர், தேர்ட் சாப்டர், ஃபோர்த் சாப்டர் ஒவ்வொன்றுலேருந்தும் ஒவ்வொரு ஸ்லோகம் நீங்க இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கலாம். உதாரணமா லெவல் 2லாம் போனேன்னா இதெல்லாம் டெப்த்தில் படிக்க முடியும். இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வெறும் மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. அது என்ன சொல்றது? 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு, பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. அப்புறம் பலநோக்கு செயல்களால் ஆத்மாவின் சிக்கல் தெரிஞ்சது. பக்தி சேவையின் மூலம் சிக்கலில் இருந்து விலகும் செயல்முறையும் விளக்கிடுச்சு. எப்படி பக்தி பண்ணி சிக்கல்ல இருந்து நம்ம எப்படி வர முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது செகண்ட் சாப்டர்ல. தேர்ட் சாப்டர்ல என்ன தெரிஞ்சது? கிருஷ்ண உணர்வின் செயல் உள்ள ஒரு நபருக்கு ஆற்ற வேண்டிய கடமை எதுவும் இல்லை. அவருக்கு தனியா எதுவுமே கிடையாது. அவர் தான் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கான் இல்லையா? அது தேர்ட் சாப்டர்ல தெரிஞ்சிடும். ஃபோர்த் சாப்டர்ல என்ன தெரிஞ்சோம்? அனைத்து வகையான யாகங்களும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதின் பலனை துரத்தல் உச்சம் அடைகின்றன. எல்லாம் அந்த கிருஷ்ண உணர்வுல செயலாற்றுறதால உச்சத்தை அடைகின்றன. 4வது அத்தியாயத்தில் கடைசி ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனை எழுந்து யுத்தம் பண்ண கூறுகிறார். இதனால் அர்ஜுனன் சிறிது குழம்பினான். துறப்பதா அல்லது செயலாற்றுவதா? புரியுதா? ஸோ இந்த மாதிரி 4 சாப்டர்லேருந்தும் நம்ம கண்டினியூவேஷன் தான் இப்போ படிச்சுட்டு இருக்கோம். அது ஓகே. 5.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாசः கர்மயோகஸ்ய நிஹ்ரேயஸ்ய கரௌபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல், ரெண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். சரியா? செயலை துறக்கிறது அதுவும் ஓகே, பக்தியோட நீங்க செயல்பட்டாலும் அதுவும் முக்திக்கு ஏற்றதுதான். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். இதுல எது ரெண்டுமே பெஸ்ட்ன்னு சொல்லலாம். ஆனா அந்த பெஸ்ட் வர்றதுக்கு நீங்க பண்ண வேண்டிய காரியங்கள் இதை விட இது பெட்டர். செயலை துறைப்பதை விட பக்தி தொண்டில் செய்யறது பெட்டர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். உடனுணர்ச்சியை தேடுபவரும் பல நோக்கு செயல்கள் பௌதீக பந்தத்திற்கு காரணமாகும். உடல் சௌகரியத்தின் தரத்தை அதிகரிக்கும். நோக்கத்துடன் செய்யக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டிருக்கும் வரை அவன் பல்வேறு வகையிலான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதீக பந்தத்தை நீட்டித்துக் கொள்வதும் உறுதியாகும். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் இத்தகைய பக்குவமான செயல் மாயாவாத பள்ளியை சார்ந்த சன்னியாசியின் எத்தகைய செயற்கையான துறவையும் விட பன்மடங்கு சிறந்ததாகும். ஓகே, சன்னியாசி இதுவா போயிட்டு சன்னியாசி ஆனதுக்கு அப்புறம் பௌதிகத்தை நினைச்சு பார்த்து வர்றதை விட இந்த மாதிரி பக்தி தொண்டுல கிரகஸ்தர்களாக இருந்து சின்சியரா பக்தி தொண்டு கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரியா? இது
இது நிர்காவின் ஒரு வீழ்ச்சி. இந்த கதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மன்னர் நிர்கா வந்து நிறைய தானங்கள்லாம் கொடுத்துருந்தார். இப்போ மாடெல்லாம் தானம் கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு மாடை வந்து ஏதோ மாற்றி கொடுத்துட்டாரு. ஆமாம், ஒரு ஒரு அவர் ஒரு தானம் கொடுத்துருக்காரு ஒரு பண்டிட்டுக்கு. அந்த பண்டிட்டு அந்த மாடை எடுத்துட்டு போய் வச்சுருக்கிறச்சு அந்த இதில் இருக்கிறவெல்லாம் இன்னொரு பண்டிட்டுக்கு கொடுக்கறதுக்கு பிராமணருக்கு அதே மாட்டையே மறுபடியும் இன்னொரு பண்டிகை. அவர் சொல்லி, எனக்கு நேற்றுக்கு தானே கொடுத்தேன், இன்னைக்கு மறுபடியும் அந்த இதை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, ஐயோ தெரியாத நடந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படி ஒரு தவறுன்னு இருந்து இரு பிராமணர்களுக்கு அதிருப்தி ஆயிடுச்சு. அதனால 2 பேரும் அதிருப்தி ஆயிட்டார், 2 பிராமணாலும். அதனால அவர் மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கெண்ணற்றியா பிறகு. அதனால மறுபிறப்புன்னு வரச்சே அவருக்கு பள்ளியா போயிடுச்சு. அந்த பள்ளியா போன உடனே அந்த கிணத்துக்குள்ள உட்காந்துருக்கார். அந்த கிணத்துக்குள்ள உட்காந்துருக்கிறச்சே அப்போ வந்து இப்போ பள்ளியாவே இருக்கிற சமயத்தில் அவருக்கு என்னடா அது இப்படி ஒரு ஜென்மம் எடுத்துட்டு இப்படி உட்காந்துருக்கோமே அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ள. ஏன்னா ஆத்மாவுக்கு வந்து எண்ணத்தை எடுத்துன்னு போகும். நம்ம இந்த உடலை விட்டு நம்ம போகும்போது ஆத்மா போகுது. ஆத்மா எண்ணத்தை எடுத்துன்னு போகும் நம்ம போன ஜென்மத்தில் பண்ணதெல்லாம். அது யாராவது சொல்ல முடியுமா? பாவம் புண்ணியத்தை எடுத்துட்டு போவோம் மாதாஜி. அது இல்லை, அது ஒரே ஒரு வேர்டு மாத்திரம் நேற்றுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஃபீலிங்ஸ், உணர்வுகளை எடுத்துன்னு போகும். அந்த ஆத்மாவானது எண்ணத்தை எடுத்துன்னு போகிறது நம்ம உடல்லேருந்து எதையுமே எடுத்துன்னு போகாது. நம்ம இப்போ இல்லை இருக்குது எல்லா ஃபீலிங்ஸ் எல்லாம். அதனால தான் நம்ம சொல்ல மாட்டோமா வேற வீட்டில் மறுபடியும் ஐயோ அவங்க செத்து போனாங்களே, அவங்க அப்படியே அவதாரமாக வந்து பிறந்திருக்குது, அதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டோமா. அதே மாதிரி பேசுறது எல்லாம் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அப்படியே கேரி ஓவர் ஆகுது இன்னொரு இடத்துக்கு. அவங்க வீட்லேயே பிறக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது இருக்கும். இவன் இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி முன்னாடி தெரிஞ்சவங்க, அவங்க செத்து போட்டு இப்படி அவதாரம் இது இப்படி ஒரு உருவம் எடுத்துன்னு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் இருந்தோம். சின்ன குழந்தைங்களாம் சைல்டு ப்ராடஜின்னு சொல்கிறோம் இல்லையா, சின்ன குழந்தைகள்லாம் 4 வயசு குழந்தைகள்லாம் எப்படி அப்படி ஒரு பாட்டு பாடுறது எல்லா விதமானதும் தெரியுதுன்னா அதெல்லாம் போன ஜென்மத்தில் யாரோ நல்லா பண்ணி வேற யாரோ அந்த ஆத்மாவானது வேற ஒரு உடல்ல இருந்து நல்ல சிங்கர்கிட்ட இருந்திருக்கும். அந்த ஆத்மா உடலை விட்டு போகும்போது அந்த சிங்கருக்கு உண்டான அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அதை எடுத்துட்டு சுமந்துட்டு போயிட்டு இன்னொரு குழந்தையோட இன்னொரு இடத்துல போறச்சு அது அந்த இடத்துல அந்த ஆத்மா உட்காந்துருக்கும். அதனோட கண்டினியூவேஷன் நடந்தது. அதுதான், அது தெரிஞ்சு வச்சுக்கணும் நமக்கு. அதனால பள்ளியா வாழ்ந்தது. துவாரகாதிகளில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி துவாரகா கிட்டக்க கிருஷ்ணர் வந்து அதுக்கு முக்தி அளித்தார்னா என்ன பண்ணோம், அவர் கையை அது மேல பட்ட உடனேயே அது அவருக்கு தெரிஞ்சு கிருஷ்ணன் பட்ட உடனே முக்தி கொடுத்துட்டார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி பக்தி சேவை செய்கிறார்களோ அத்தகைய சேவையை உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வார்கள். ஓகே, இந்த கதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக படிங்க. அது பிராமணர் எப்படி தானம் கொடுத்தார் அதெல்லாம் இட் வில் டேக் டைம். ஒரு 10-15 மினிட்ஸ் ஆகும். நல்லா உட்காந்து படிச்சேன்னா புரியும் இன்னும். எஸ்மா 5.3 படிங்க கமலாஜி. ज्ञेयः स नित्यसन्न्यासी यो न द्वेष्टि न काङ्क्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். எவன் நிரந்தரமான சன்னியாசி? நம்மளாம் இப்போ எப்படி லைஃப்பை லீட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம எப்படி லைஃப் லீட் பண்ணோம்னா, இப்போ வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் நடக்குது, ஒரே சந்தோஷம் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே சந்தோஷத்தில் அந்த எக்ஸசைஸில் போய் ஒரே ஓவராக ஒரே இதாக போய்டும். அந்த பீக்கில் போய் நம்ம சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுறோம். அதே மாதிரி வீட்டில் ஒரு துக்கம் நடந்ததுன்னா அந்த துக்கத்தை என்ன பண்ணுறோம், அதையும் அதே மாதிரி அப்படியே சேடாக போய் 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 அப்படியே அதுலேயே உட்காந்து டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு கூட நிறைய பேர் போயிருக்கா. அந்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் எவன் ஒருவன் எல்லாத்தையும் சந்தோஷம் வந்தால் அதையும் ஓகே, கஷ்டம் வந்ததா அதுவும் ஓகே, எல்லாத்தையும் சமநிலையில் எவன் பார்க்குறானோ அவன் தான் அத்தகையோர் பௌதிக பந்தங்களில் சீக்கிரமாக வென்று முழுமையாக முக்தி அடைய முடியும். அதனால நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம பேலன்ஸ்டாக நம்ம லைஃப்பில் வச்சுக்கணும். ஒரு சந்தோஷம்னா ஒரே குதிக்கக்கூடாது. அதே மாதிரி சேட்னஸ் வருத்தமாக வச்சு வீட்டில் ஒரு துக்கம் நடந்ததுன்னா அதுக்காகவும் வருத்தப்பட்டுட்டும் உட்காரணும். எல்லாத்தையும் சமநிலை. ஓகே, இப்படி நடந்ததா ஓகே, நல்லது நடந்திருக்கா ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே. இது ரெண்டு போனால் தான் இந்த சமநிலை வகித்தாதான் நம்ம முக்தி அடைகிறதுக்கான வழி கிடைக்கும். ஸோ அது எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக வராதது. அதெல்லாம் ரொம்ப சின்ன குழந்தையிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணணும். இருந்தாலும் இப்போ பகவத்கீதை படிக்கிறதுனால
சாண்டிங்கும் நம்ம பண்ணுறதுனால நமக்கு அந்த இது வந்து கண்டிப்பாக நமக்கு பண்ண முடியும். அதனால் அதை ஞாபகம் வச்சுட்டு எல்லாரும் தயவு செய்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வீட்டில் ஒரே சந்தோஷம், வீட்டில் ஒரே கோபம் பட்டுட்டு ஆத்திரப்பட்டு கத்தின்னு அது எல்லாத்தையும் மெதுவாக கண்ட்ரோல் பண்ணுங்க. வீட்டில் எல்லாத்தையும் பண்ணால் வீட்டு ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும். ஃபேமிலி சந்தோஷமாக இருந்தாக்க நம்ம நல்லா ஒர்க் பண்ணலாம் ஆஃபீஸில் போய். அந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் நம்மளா தான் பிளான் பண்ணி பண்ணணும். ஸோ இது நம்மளாம் இப்படி பண்ணினா தான் நம்ம குழந்தைகளுக்கு நம்மளால டீச் பண்ண முடியும். இல்லைன்னா குழந்தைகள் எல்லாம் தருதலையா அப்படியே அழிஞ்சு கிடக்க வேண்டியதுதான். அதனால அந்த குழந்தைகள் அப்படி இல்லாமல் இருக்கணும்னா முதல்ல பேரண்ட்ஸாக இருக்கிற நம்மளாம் தான் ஜாக்கிரதையாக அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஓகே, இது வந்து 5.3 இல்லையா? கிருஷ்ண உணர்வில் முழுமையாக உள்ளவன் எப்போதும் சன்னியாசி ஆவான். ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருப்பதால் அது பக்குவமானாகும். எல்லாத்தையும் அவனோட ஞானமும் இது இருக்கும், பக்குவம் அடைஞ்சிட்டான். எல்லாத்தையும் நல்லதுன்னா ஓகே, எல்லாத்துக்கும் பேலன்ஸ்னா அவனால இருக்க முடியும். ஓகே, அதனால அவன் ஈஸியா முக்தி அடைய முடியும். எஸ்மா 5.10 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ब्रह्मण्यादाय कर्मणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रं विवाम्बसा. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. ஓகே, தாமரை இலையில தண்ணி வந்து ஒட்டணும்னு பார்த்தா கூட அதால ஒட்ட முடியறதா, ஒட்ட மாட்டேங்கிறது. அத மாதிரி நம்ம கடமையில செஞ்சுட்டு பகவானுக்கிட்ட எல்லாத்தையும் அர்ப்பணிச்சுட்டு பண்ணினாக்க அது நம்ம கிட்ட பாவ விளைவுகள் தீண்டப்படாது. அதுதான் அந்த தாமரை இலை தண்ணீர் போல வாழ கத்துக்கோன்னா பாவ விளைவுகள்லாம் நம்ம மேல ஒட்டிக்காம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம பண்ற காரியத்தை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பிரஹ்மணி அப்படின்னு வருது இல்லையா? பிரம்மன் யாத்தாய கர்மாணி. பிரஹ்மன் என்றால் என்ன? கிருஷ்ண உணர்வில். பிரம்மன்னா கிருஷ்ண உணர்வில் என்று பொருள். முக்குணங்களை மொத்த கலவை பிரதானம் என்று அழைக்கப்படும். அடுத்தது பிரதானம் வருது இல்லையா? இங்க இருக்கிறது பிரம்மன் யாதாய கர்மாணி சங்கம் இல்லை, அது கிடையாது. மொத்த கலவை பிரதான என்று அழைக்கப்படுது. இவ்வுலகில் இருப்பவை அனைத்தும் பிரம்மனின் புற தோற்றங்களே என்றும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் விளைவுகள் வெவ்வேறு விதத்தில் தோன்றியுள்ள போதிலும் அவை காரணத்திலிருந்து வேறுபடாதவை, பரபிரம்மனான கிருஷ்ணருடன் தொடர்புடையதே என்றும் அதனால் அனைத்தும் அவருக்கு மட்டுமே சொந்தமானவை என்றும் ஈஷோபரிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. நீரிலேயே இருந்தாலும் தாமரையிலே நனையாமல் இருப்பது போல கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்படும் உடலும் பாவ விளைவுகளின் தலங்களில் இருந்து அப்பாற்பட்டதாகும். ஸோ நம்ம உடம்பு தாமரை இலைக்கா வச்சுட்டு சுற்றி இருக்க பாவ விளைவுகள்லாம் நீர், அது நம்ம மேல அந்த நீர் ஒட்டாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள். ஓகே, ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கோ. நம்ம எப்படி வாழ கற்றுக்கணும் லைஃப்ல? தாமரை இலை நீர் போல வாழணும். அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் வாழ கற்றுக்கணும். ஸோ இது எப்படி பண்ணணும்? முதல்ல கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, புலன் கட்டுப்பாடு. இது மூணும் இருந்தாக்க நம்ம முக்தி பெறதுக்கான வழிக்கு சான்ஸ் இருக்கு. தாமரை இலை நீரை போல செயல்படுவதற்கான 3 படிகள். இந்த 3 படிக்கட்டுகளை நம்ம கிராஸ் பண்ணி வரணும்னாக்க தாமரை இலை நீரை போல வாழ கற்றுக்கணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, புலன் கட்டுப்பாடு. ஸோ ஏபிசிடினா என்ன? அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ். ஏனாக்க பீனா பகவத்கீதை உண்மையுறுதில், சீனாக்க சாண்டிங் திருநாம உச்சாரணம், டயட் பிரசாதம். இதை மாத்திரம்தான் நம்ம பண்ண சொல்லணும். அதுக்கு பலன் என்ன கொடுக்கணும்னு பகவானுக்கு தெரியும். நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாரு. என்னென்ன பண்ணணும்? முதல்ல பக்தர்கள் சங்கம்னா டிவோட்டிஸ் அசோசியேஷன். இப்போ பகவத்கீதை படிக்கிறதுக்கு உட்காந்துருக்கோம். நம்மளோட ஒரு 15-20 பேர் நம்மளோட கூட இருக்கா. எல்லாருமே பகவத்கீதை படிக்கிறதுனால நம்ம எல்லாருமே டிவோட்டிஸ் தான். இந்த மாதிரி அசோசியேஷன் நமக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்குலாம் சொல்றேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்குறது, அதுவும் எனக்கு தெரியல, நான் யாரையாவது கேட்குறேன். அந்த மாதிரி ஒருத்தருக்குள்ள தெரிஞ்சு அசோசியேஷன்ல இருந்தால் நம்மளை டெவலப் பண்ணி நம்ம எலிவேட் ஆகலாம் பக்தி யோகத்தில். ஸோ அப்புறம் 2வது பகவத்கீதை உண்மையுருவில். இந்த புஸ்தகம் இஸ்கான்ல இதுதான் ஃபாலோ பண்ணுறோம். ஆஸ் இட் இஸ், அப்படியே என்ன சொன்னாரோ அதே தான் இருக்கும். அதில் கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. அதனால பகவான் சொன்னது அந்த இதை இந்த புஸ்தகத்தை ஃபாலோ பண்ணி படிக்கிறோம். சாண்டிங் மெயின் பாயிண்ட் சி தான். சிங்கிறது சாண்டிங். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு ஜபம், ஒரு மாலையாவது நம்ம ஜபிக்கணும். ஸோ டயட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு கிளாஸ் மோர் குடிக்கிறோம், இல்லைன்னா ஒரு கிளாஸ் வாட்டர் குடிக்கிறோம். எல்லாத்தையும் பகவானுக்கு சொல்லிட்டு அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம்
அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அதை எடுத்து நம்ம சாப்பிடணும். அதுதான் பிரசாதமாக சாப்பிடணும். வாட்டர் கூட பிரசாதமாக பகவானுக்கு காமிச்சிட்டு ஒரு துளசி இலை போட்டு பகவானுக்கு காமிச்சிட்டு அதை குடித்தா அதுக்கு டேஸ்ட் ஜாஸ்தி தான், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அது. ஓகே, இந்த 4 ஏபிசிடி ஞாபகம் வச்சுக்கணும். கடமையை செய், ஏபிசிடி. என்னென்ன கடமை, ஏபிசிடி ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இவர் ஸ்ரீல பிரபுபாதா அங்கே எல்லாருக்கும் அமெரிக்காவில் எல்லாருக்கும் இந்த சாண்டிங்லாம் பண்ண சொல்லி கொடுத்து அவளை எல்லாம் பெரிய இதாக பண்ணி எல்லாரும் அவளெல்லாம் ஒரு ஸ்டேஜில் என்னன்னா எல்லாத்தையும் இதுன்னு அவர் சொன்ன ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் தீட்சை வாங்கியிருக்கா அவர் கையால். அதெல்லாம் ஃபாரினில் நடந்தது. அந்த இதுக்கு பிக்சர் இது. எஸ் 5.18 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே ब्राह्मणे कविहस्तिनी शुनि चैव स्वपाके च पंडिताः समदर्शिनः. இந்த ஸ்லோகம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. 5.18 வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சூரி சைவ சிவபாதே ச பண்டிதா சமதர்ஷினக. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ்ஜாதி என அனைவரையும் சம நோக்கில் பார்க்கிறார்கள். சமமாக பார்த்தல். இது சமமானா எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கிறார். அவர் என்ன அவர் படித்தறிந்த அறிஞர். ஏன் அவர் சமமா எல்லாரையும் பார்க்கிறார்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். எனி நியூ டிவோட்டீஸ்? நான் சொல்லி கொடுத்தாச்சு உங்களுக்கு, அது என்னன்னு தெரியும். அதை கொஞ்சம் திங்க் பண்ணலாம் சொல்ல முடியும். ஏன் அவர் படிச்சது? என்னமா? எல்லா ஆன்மாவிலையும் இறைவன் இருக்கிறாரு. ஆன்மாவோட பரமாத்மாவும் இருக்கிறார். நமக்கு ஒருத்தர் என்னோட ஆன்மா எங்கிட்ட இருக்கு. இப்ப ரவீந்திரன் பிரபுஜியோட ஆத்மா அவர்கிட்ட இருக்கு. 2 பேரோட ஆத்மாவையும் நான் பண்றது எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா 2 பேர் உடம்புலையும் நான் என்ன பண்றேங்கிறதையும் பார்த்துட்டு இருக்காரு பரமாத்மா. உங்க உடம்புலையும் உட்காந்து பரமாத்மா, எல்லாரோட உடல்லையும் பரமாத்மா இருக்கார். ஈவன் அது நாயா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ஆத்மா உண்டு, அதோட கூடவே பரமாத்மாவும் இருக்கிறார். அந்த மாதிரி அதனால படித்தறிந்த கற்றறிந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள்லாம் எல்லாரையும் சமநோக்கில் பார்க்கிறார்கள். ஓகே, சமநோக்கில்னா எல்லாரையும் ஈக்குவல். யாரையும் ஒண்ணுதான், இந்த மனுஷனும் ஒண்ணுதான், நாய், பூனை, பசுமாடு, யானை பாகன், எல்லாரையும் வேற ஜாதி, அவன் அந்த ஜாதி, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் பரமாத்மா இருக்காரு, எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அடக்கமுள்ள இருக்கணும். உயிரின வேறுபாடுகளையும் ஜாதி வேறுபாடுகளையும் கிருஷ்ண பக்தன் காண்பது இல்லை. யாரை பார்க்க மாட்டான்? உயிரின வேறுபாடுகள், ஜாதி வேறுபாடுகள் இடத்தையும் கிருஷ்ண பக்தன் பார்க்க மாட்டான். சமூக ரீதியில் பிராமணனும் கீழ் ஜாதியினரும் வேறுபட்டவர்கள். உயிரின ரீதியில் நாய், பசு, யானை ஆகியவை வேறுபட்டவை. ஆனால் உடலில் இது போன்ற வேற்றுமைகள் கற்றறிந்த ஆன்மீகவாதியின் கண்ணோட்டத்தில் அர்த்தமற்றவை. பரமனுடன் அவர்களுக்கு உள்ள உறவால் இது சாத்தியமாகிறது. ஏனெனில் பரம புருஷர் அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றுள்ளார். இந்த ஞானமே உண்மையான ஞானமாகும். அந்த மாதிரி அந்த ஞானம் நமக்கு எப்போ வரும்ன்றத நம்ம அதெல்லாம் நிறைய படித்து முக்தி அடையிற ஸ்டேஜ் வந்தால் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். அது வரைக்கும் நமக்கு பார்த்தாக்க அவன் கீழ் ஜாதிக்காரன், அவனை தள்ளி வைக்கிறது, இதெல்லாம் இருந்ததுக்கு இப்போ குறைஞ்சிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமாக. மாடுன்னா அதை பார்த்து மாடுக்கு கோமாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை மாடுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பசு அதை பண்ணக்கூடாது. அப்புறம் எல்லா மிருகங்களையெல்லாம் அடித்து கொண்டுட்டு அதை அந்த மீட்டுக்கிட்டலாம் வச்சுருங்க. அதெல்லாமும் ஏன்னா அதில் இருக்கிற ஆத்மாலாம் என்ன பண்ண முடியும்? அப்புறமா அப்படி போச்சுன்னா இந்த மாதிரி அடித்து கொலை பண்ண அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இருந்தது இவளுக்கு. அதனால எல்லாரையும் உயிருள்ள எல்லா ஜீவன்களையும் சமமாக பார்க்கிறார்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். வித்யா வினய சம்பன்னி. அதான் இந்த ஹம்பிள் ஸ்டேஜஸ், அது அப்படியே இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். ஓகே, 5.22 படிங்க கமலா. Yes, Mataji. ये हि संस्पर्शजा भोगा दुःखयोनय एव ते आद्यन्तवन्तः कौन्तेय न तेषु रमते बुधः. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி நம்ம எதுக்குமே சந்தோஷம் வந்ததுன்னா
ஒரேடியாக குதிச்சுட்டு ஒரே அமக்கலம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி துக்கம் வந்தாலும் அதுக்கும் ஒரே வருத்தப்பட்டு டிப்ரெஷனில் போகக்கூடாது. எல்லாத்தையும் சம நோக்கில் நம்ம பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு பேலன்ஸ்டாக நம்ம இருந்தோம்னாக்க நமக்கு ஹெல்த் வைஸும் நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருக்கலாம். முதல் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் செல்ஃபிஷ்னஸ் வச்சுருப்போம். நீங்கள் நம்ம வந்து ஹெல்த்தை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். சந்தோஷம் ஓவராக போனால் கூட சில பேருக்கு உடம்பு டிசீஸ் வந்துடும். அந்த மாதிரி துக்கம் ஜாஸ்தியாக போச்சுன்னா டிப்ரெஷனில் போயிடுவோம். அதனால் அதெல்லாம் பண்ணாத நம்ம எல்லாத்துக்கும் நார்மலாக பேலன்ஸ்டு லைஃப்பில் லீடு பண்ண கற்றுக்கணும். முதல்ல நம்ம கற்றுண்டா தான் குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியும். சந்தோஷமாக குதிக்காதீங்கோ அப்படி. குழந்தைகள்லாம் சாக்லேட் அப்பா வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், உடனே சந்தோஷமாக குதிக்கும் அந்த குழந்தைகள். அதுக்கு அப்போ ஒன்றும் தெரியாது. அப்போ சரி நம்மளும் என்ஜாய் பண்ணுறோம். அப்புறம் அதை ஒரு நாளைக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரல அப்பா ஆஃபீஸில் வந்து கேட்பீஸ் மறந்து போயிட்டார் அப்படின்னா அந்த குழந்தை என்ன வருத்தப்படுறது. அந்த மாதிரி அது பண்ணக்கூடாது. அது பெருசாக அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பது இதெல்லாம் காரணம் என்ன? ஜடப்புலன்களின் தொடர்பு. அதெல்லாம் இல்லை இதுங்காம அறிவுடையோர் அதில் பங்கு கொள்வதில்லை. அதனால இந்த மாதிரி பரமாத்மா இந்த ஞானம் தான் இம்பார்ட்டன்ட். பௌதிக புலன்களின் தொடர்பால் உண்டாகும் பௌதிக புலன் இன்பங்கள் தற்காலிகமானது. ஏனெனில் உடல் இந்த உடலே தற்காலிகமானது. அதனால அதுல கிடைக்கிற சந்தோஷம் துக்கம் அதெல்லாம் தற்காலிகம் தான், டெம்பரரி. அதனால நம்ம ஆன்மீக உலகத்துக்கு வந்து முக்தி அடைஞ்சு நம்ம அதுல நம்ம ஏற்றம் பெறத்துக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். ஓகே. பௌதிக வாழ்க்கை துன்பமயமானது அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இதை யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? யானை இருக்கு, நாகம் இருக்கு, மரக்கிளை இருக்கு, எலி இருக்கு, தேன் இருக்கு, மனுஷங்க இருக்கான். பௌதிக வாழ்க்கை துன்பமானது. மொத்தமா ஓவராலா மேஜர் போர்ஷன் பௌதிக வாழ்க்கை துன்பம் தான். இந்த யானை என்ன பண்றது? யாருக்காவது சொல்ல முடியுதா? சொல்லுங்க, இல்லாட்டி நான் சொல்றேன். anybody wants to try? யானை மரத்தை அப்படியே வேரோட பிடுங்கிறதுக்கு பாக்குறது. சரி. அப்புறம் அந்த எலிகுணும் உட்காந்து அது அப்படியே முக்கால இது பண்ண பாக்குறது. அவங்க மரக்கலையில தொங்கின்னு உட்காந்துருக்கான். கீழே விழுந்தான்னா அந்த பாம்பு நாகம் எல்லாம் இருக்கு. ஆனாலும் அவனுக்கு அந்த பௌதிக வாழ்க்கையில இன்னும் ஈடுபாடு இருக்கிறதுனால மேல தேன் கூண்டுல இருந்து தேன் வழியும் போது அதை நாக்கு வந்து அதை சுவ பண்ணி பார்க்கணும்ட்டு தான் துடிச்சு நாக்க நீட்டுற அதை சுவைக்கிறதுக்கு. இத்தனை இதுக்கும் நடுவுல இந்த பௌதிக வாழ்க்கையோட அட்டாச்மெண்ட் இன்னும் அவங்க கிட்ட இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. அந்த எலிங்கிறது என்னன்னா ரெண்டு அங்க என்ன பகல்னா ஒண்ணு இரவு ஒண்ணு பகல். அதுக்காக எலி வந்து இரவு பகலுக்கு, தேன் வந்து தான் பௌதிக வாழ்க்கை. அவன் வந்து அதை சுவைக்கிறதுக்கு தான் அந்த மனுஷன் இங்க இருந்து மேலே எழுதிட்டு அதை பார்த்துருக்கான், அதை சுவைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். ஆனா அவனோட இது எவ்வளவு கஷ்டமான லைஃப் அவன் லீட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் இரவு ராத்திரி ஏமாந்தக்க ராத்திரி வந்துடும், ஏமாந்த போது விடிஞ்சிடுறது, எல்லாமே இருக்கு. இந்த மரக்க கிளைய வேற உடஞ்சி போச்சுனாக்க என்ன பண்ணுவோம்? கீழே விழுவோம். கீழே விழுந்தாக்க நாகங்கள்லாம் உட்காந்துருக்கு. இதெல்லாத்தையும் விட்டுட்டு யானை வேற அந்த மரத்தையே மொத்தமா வேரோட பிடிங்கிறது தான் பார்த்துருக்கு. அவ்வளவு துக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்மலாம், பௌதிக வாழ்க்கை. அதனால இதுல இருந்து நம்ம இதுன்னு வரணும்னா சந்தோஷமும் ஓவரா படக்கூடாது, துக்கமும் படக்கூடாது, எல்லாரையும் சம நோக்கில் பார்க்கணும். இதெல்லாம் இந்த பாயிண்ட், இந்த சாப்டர்ல நம்ம கத்துன்ற பாயிண்ட்ஸ். எஸ்மா 5.23 படிங்க கமலாஜி. शक्नोति हैवयः शोधुं प्राक् शरीर विमोक्षण कामक्रोधोद्भवं वेगं सयुक्तः स सुखी नरः. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஓகே. எவன் வந்து ஜடப்புலன் உந்துதல்களை எல்லாத்தையும் பொறுத்துண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்திண்டு லஸ்ட் கிரீட் ஆங்கரை வந்து கட்டுப்படுத்திண்டு அவன் நிலை பெற்றவனா இருந்தா அவன் இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கும். யாரெல்லாம் இந்த உலகத்துல மெட்டீரியல் வேர்ல்டு சந்தோஷமா இருக்க முடியும்? லஸ்ட் கிரீட் ஆங்கர் இதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவளுக்கு இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்க முடியும். தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதீக புலன்களில் உந்துதல்களே கட்டுப்படுத்துதல் அவசியம். உந்துதல் அதாவது நம்மளை இதை பண்ணு அதை பண்ணு நம்மளை உந்தி விடுறது இல்லையா, அதை கட்டுப்படுத்துறது அவசியம். கட்டுப்படுத்தாம அவசியம் முயல வேண்டும். நம்மளால பண்ண முடியாது, அவசியம் முயல வேண்டும்.
பேச்சின் உந்துதல், கோபத்தின் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றின் உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கில் உந்துதல் என பல்வேறு உந்துதல்கள் இருக்கின்றன. இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்களை கட்டுப்படுத்துவது தான் கோஸ்வாமி என்று அழைக்கப்படுகிறான். கோஸ்வாமி அல்லது சுவாமின்னு வருது இல்லையா, அவள்லாம் யாரு கோஸ்வாமின்னு சொல்றவள்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி உந்துதல்கள் எல்லாம் பல்வேறு உந்துதல்கள் அதை கட்டுப்படுத்துறவா தான் கோஸ்வாமின்னு பேர். இன்னும் ஒரு வாட்டி சொல்லிட்டுமா, தன்னுணர்வு பாதையில் நிலையான முன்னேற்றம் பெற விரும்பினால் பௌதீக பலன்களில் உந்துதல்களை கட்டுப்படுத்துறது அவசியம். முக்கியமா என்னென்ன கட்டுப்படுத்தணும்? பேச்சில உந்துதல் இருக்கணும், கோபத்தில் உந்துதல், மனதின் உந்துதல், வயிற்றுல கண்டதையும் சாப்பிடணும் ஆசைப்பட்டு அதெல்லாம் வயிற்றுக்கு உந்துதல், பால் உறுப்பின் உந்துதல், நாக்கின் உந்துதல். பால் உறுப்பின் உந்துதல்னா ரெகுலேட்டரி பிரின்சிப்ஸ்ல ஒரு பாயிண்ட் இருக்கு, இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்கணும், தவறான உறவு கொள்ளக்கூடாது, கட்டின பெண் ஜாதியோட மட்டும்தான் பண்டாட்டியோட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். அதெல்லாம் பால் உந்துதல். நாக்கின் உந்துதல், நாக்குக்கு நமக்கு இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும், நமக்கு ஒத்துக்காட்ட கூட சுகர் பேஷண்ட் இன்னைக்கு எனக்கு 4 இது ஜாங்கிரி திங்கணும், 4 இது திங்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அதெல்லாம் நாக்கினோட உந்துதல். அதெல்லாத்தையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சவன் தான் மனதின் இந்த பல்வேறு புலன்கள் மற்றும் மனதின் உந்துதல்கள் இதெல்லாம் கட்டுப்படுத்த தெரிஞ்சவன் தான் கோஸ்வாமி அல்லது சுவாமி என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் புலன்களில் உந்துதலிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பூரண கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஆசையையும் கோபத்தையும் அடக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியது ஒரு ஆன்மீகவாதியின் கடமையாகும். இப்ப நம்மெல்லாம் 2 கட்டானா நிற்கிறோம், இப்படியும் போக முடியாது அப்படியும் போக முடியாது, நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு தான் நமக்கு ப்ரூஃப் ஆகுது. நம்ம அதனால என்ன பண்ணோம்? அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் லைஃப் லீடு பண்ணணும். ஐம்புலன்களை கட்டுப்பட வேண்டும். கோஸ்வாமி மாதிரி நம்மளால ஆக முடியாது, இருந்தாலும் நம்ம பண்ணி நம்ம இருக்கிற லைஃப் பாக்கி இருக்கிறதுனால நல்லபடியா நம்ம வாழ்ந்துட்டு, ஐயோ அவள் செத்து போட்டாள், அந்த ரொம்ப நல்ல மாதிரி அப்படின்னு அந்த பேர் எடுக்கணும். நல்ல மாதிரினா என்ன, நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம், சேரிட்டி ஒர்க் எல்லாம் பண்ணணும், நிறைய இருக்கு. வீட்டில் பொண்டாட்டி குழந்தைகள்கிட்ட எல்லாம் எல்லார்கிட்டையுமே ஒரு மன நிறைவோடு வாழ்ந்து இதுங்கணும். அவளை கண்டதையும் கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு குடிச்சுட்டு ஜாஸ்தியாக கோபம் ஜாஸ்தி பண்ணி அதெல்லாம் பண்ணாமல் எல்லாரையுமே நம்ம பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக மற்றவ எல்லாமும் நம்மளை ஃபாலோ பண்ணிடுவா. சரியா? அதை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இந்த கோஸ்வாமி சொன்ன அவன் அந்த மாதிரி நன்கு நிலை பெற்றவனாம், அவன் தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஏஸ்மா 5.29 படிங்க. எஸ் மாதாஜி. போக்தாரம் யஜ்ஞ தபசா சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. நானே இந்த ஸ்லோகமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழ்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். சரியா? நான் தான் எல்லாத்தையும் நான் தான் அனுபவிப்பேன், எல்லாத்துக்கும் ஃபைனல் இது நான் பகவான் தான். நம்ம கடமையை தான் செய்ய சொல்லிருக்கார், அதெல்லாம் பார்த்து அவர் அனுபவிச்சுட்டு அவர் என்ன பண்ணணுமோ அவர் பண்ண தெரியும். அந்த மாதிரி முழு உணர்வில் இருப்பவர் ஜடத்திலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஓகே, இந்த ஸ்லோகம் ஒரு பீஸ் ஃபார்முலா ஸ்லோகம்னு பேர். இந்த பேர் என்ன? PEACE, பீஸ், சமாதான ஸ்லோகம்னு பேர். இதில் இரண்யகசிபு தமேன் பிரம்மாவை நோக்கி தபஸ் இருக்கிறார். ராவணன் கும்பகர்ணன் சாகாவரம் வேண்டி கடும் விரதம் இருக்கிறார். சிசுபாலன் தண்டவர்தன் உங்களால் படைக்கப்பட்ட ஏதாலும் எனக்கு சாவு வரக்கூடாது அப்படிங்கிறார். அமைதி தேடி பக்தியுடன் பண்ணக்கூடியவை என்னென்ன காரியங்கள் பண்ண முடியும்? அமைதி தேடி பண்ணணும்னா யாருக்காவது சொல்ல முடியுமா? ஈஸி, ரொம்ப தெரிஞ்சதுதான் உங்களுக்கு. ஓகே, அப்புறம் 4 பாயிண்ட் இருக்கு. நான் ஒரு 2-3 எதிர்பார்க்கிறேன். நாம ஜெபம் பண்ணணும், 2வது பகவான் கொடுக்குற பிரசாதம், ஏகாதசி இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ்ல விரதம் இருக்கணும். ஃபாஸ்டிங் ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு பண்ணால் ப்ராக்டிக்கலாக நம்ம இந்த ஃபிசிக்கல் இதில் கண்டதையும் சாப்பிட்டு இருக்கோம் இல்லையா, ஒரு நாளைக்கு அந்த இதை சாப்பாட்டை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடணும். உங்களை ஃபுல்லும் சாப்பிடாதேன்னு நான் சொல்லலை, நிர்ஜல் இருக்கிறதுங்கிறது கஷ்டம் எல்லாருக்கும். அதனால ஏதாவது ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் டயட்டில் மாற்றிக்கணும்.
மாற்றிட்டு ஒரு நாளைக்கு அந்த மாதிரி லங்கனம் போட்டாக்க அந்த சிஸ்டம் எல்லாம் கிளியர் ஆகிடும். சரியா? ராத்திரி எப்படி சாப்பிடாம படுத்துனா காத்தால எழுந்தா ஃப்ரெஷ் ஆகிடும்னு சொல்கிறோம், அதே மாதிரி நம்ம ஃபுல் டேயும் அப்படி விரதம் இருந்தாக்க நமக்கு வந்து அதுக்கு உண்டான பெனிஃபிட் நெக்ஸ்ட் டே தெரிஞ்சு போகும். ஓகே. இதில் வந்து போக்தாராம் அப்படின்னா என்ன? போக்தாராம்னா அனுபவிப்பவன். யக்ஞ யாகங்கள், தபசாம் தவங்கள், சர்வலோக எல்லா லோகங்களும், அங்குள்ள தேவர்களும். சர்வலோகனா எல்லா லோகங்களும், அங்குள்ள தேவர்களும். ஓகே. மகா ஈஸ்வரம் உயர் அதிகாரி. சுக்ருதம் உற்ற நண்பன். சர்வ எல்லா, பூதானாம் உயிர்வாழிகள், ஞாத்வா என்று அறிந்து, மாம் என்னை, சாந்தி உலக துன்பங்களிலிருந்து விடுதலை, ருச்சதி அடைகிறான். அதனால்தான் ருச்சதினா அடைகிறான். இது வந்து சாந்தினா உலக துன்பங்களிலிருந்து விடுதலை. ஓகே. இந்த ஸ்லோகத்தை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. புக்கிலேருந்து, பகவத்கீதா புக்கிலேருந்து படிங்க. கையில் புக் இருந்தால் ஓகே, ஹார்ட் காப்பி. இல்லைன்னாக்க இதில் போய் பாருங்க, இ புக்கில் வச்சு படிங்க. வேதா பேஸில் போய் எடுத்து படிங்க. மாயா சக்தியின் பிடியில் சிக்கியுள்ள அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் பௌதீக உலகில் அமைதியை தேடுகின்றன. ஆனால் பகவத்கீதையின் இந்த பிரிவில் கூறப்பட்டிருக்கும் அமைதிக்கான வழி என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. மிகச்சிறந்த வழி இதுவே. கர்மயோகம் என்று அறியப்படும் இந்த 5ஆம் அத்தியாயம் கிருஷ்ண உணர்வின் பயிற்சி விவரமாகும். கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்யும் போது தானாகவே அஷ்டாங்க யோக முறையும் பயிற்சி செய்யப்படுகிறது. அஷ்டாங்க யோகம்ங்கிறது என்னென்ன வரும்? அதுல யம, நியம, ஆசன, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியான அண்ட் சமாதி அப்படின்னு 8 வழிகள் வரும். அது படிப்படியா 8 வழி முன்னேற்றம் அடையப்படுகிறது. பக்தியே வாழ்வின் மிக உன்னதமான பக்குவ நிலையாகும். கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், 3 யோகத்திலையும் எந்த யோகம் பெஸ்ட் யோகம்னாக்க பக்தி யோகம் தான் உயர்ந்தது. ஏன்னா அதுதான் நம்மள கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த சாப்டர் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு ஸ்லோகம் இருக்கா? மாதாஜி, அந்த 8 யோகம் திருப்பி அஷ்டாங்க யோகம் திருப்பி பின்னாடி நெக்ஸ்ட் சாப்டர்ல வரும் பிரபுஜி. அதை சொல்றேன் உங்களுக்கு, எனக்கு ஒன்றும் இல்லது. பட் ஆனால் அது அவசியம் இல்லை, உங்களுக்கு நெக்ஸ்ட் சாப்டர்ல வந்துடும். அது கம்ப்ளீட்டா அஷ்டாங்க யோகம் கம்ப்ளீட்டா டீட்டெயில்டா உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். யம, நியம, ஆசன எழுதிக்கிறீங்களா? யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரணா, தியான, சமாதி வரும். நான் அதுக்கு பெரிய சார்ட்டே வந்து அது அஷ்டாங்க யோகத்துக்கு ஒரு படமே வரும். பக்தி அடையப்படுகிறது. பக்தியே வாழ்வின் மிக உயர்ந்த யோகமாகும். ஓகே. ஒரே நிமிஷம், இந்த புக்கில் இருந்தா இருக்க பார்க்கலாம். யோகி வந்து எல்லாத்தையும் சமநோக்கில் பார்க்கலாம். ஏனெனில் ஒவ்வொரு ஜீவனும் தனது கர்ம விளைவுகளுக்கு ஏற்றாற் போல பற்பல சூழ்நிலைகளில் செயல்பட்டாலும் அனைவரும் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனின் சேவர்களே என்பதை அவன் காண்கிறான். ஜடசக்தியில் இருக்கும்போது உயிர் வாழி ஜட புலன்களுக்கு சேவை செய்கிறான். ஆன்மீக சக்தியில் இருக்கும்போது அவன் நேரடியாக முழுமுதல் கடவுளுக்கு சேவை செய்கிறான். இரு விதத்திலும் ஆத்மா இறைவனின் தொண்டனே. இந்த சமநோக்கு பார்வை கிருஷ்ண பக்தரிடம் பூரணமாக உள்ளது. அதை படித்தோம் இல்லையா? 29 ஸ்லோகத்தில் தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து 30வது அடுத்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம கொடுக்கலைங்க, அட்வான்ஸில் வரும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன். எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் என்னை காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. என்னை எப்போதுமே நினச்சி இருக்கானோ அவனுக்கிட்ட தான் அவனுக்கு உச்ச துணையாக இருந்து நண்பனாக இருந்து அவனை எல்லா விதத்திலிருந்தும் அவன்கிட்ட இருக்கிறதே பாதுகாத்துட்டு மேற்கொண்டு அவனுக்கு என்னென்ன இல்லையோ அதெல்லாமும் கொடுத்து நான் பாதுகாப்பேன். பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அந்த யோகி, அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலையிலும் எப்பொழுதும் பகவான் கிட்ட நினைச்சு இருக்கிறான். என்ன இந்த அர்ஜுனா, எவனொருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரமயோகியாக கருதப்படுகிறான். அர்ஜுனன் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றதும் அமைதியற்றதும் ஆனதால் நீங்கள் எப்போதும் கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராதாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றும் அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து கண்டினியூவேஷன் அப்புறமா வரும். நமக்கு அது இது வரைக்கும் நமக்கு ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க.
பக்தி என்பது செயல்படாது இருத்தல் அல்ல. அது படித்தோம். பக்தியுடன் செயல்படுவதன் நன்மைகள் என்ன, பக்தியின் உயர்ந்த நிலையின் அறிகுறிகள் சமநோக்கில் பார்க்கணும். ஓகே, இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ தர்மத்துக்கு 4 தூண்கள் இருக்கு இல்லையா? என்னென்ன தர்மத்துக்கு 4 தூண்கள்? கருணை, சத்தியம், தவம், தூய்மை. 4 தூண்கள் இந்த தர்மத்துக்கு. ஓகே, 4 கட்டுப்பாட்டு விதிகள் என்னென்ன? 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ். மாமிசம், சூதாட்டம், போதை போன்ற வஸ்துக்கள், தவமான தவறான பாலுறவு ஆகியவற்றை தவிர்க்கணும். இது எல்லாத்தையும் இருக்கணும். அதனால் கருணை, சத்தியம், தவம், தூய்மை. அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் 4 தூண்கள். ஸோ கருணைக்கு வந்து கைண்ட்னஸ், சத்தியம்னாக்கா ட்ரூத்ஃபுல்னஸ், தவம் ஆஸ்டெரிட்டி, தூய்மை கிளென்லினஸ். இந்த 4ம் இருக்கணும். கிளென்லினஸ்ங்கிறது என்ன? நம்ம அகத்தில் தூய்மையாக இருக்கணும்னாக்க நம்ம குளிச்சிடறோம். அன்னைக்கு குளித்து உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம புற தூய்மைக்குது. அகத்தூய்மைக்கு என்ன பண்ணணும்? அகத்தூய்மைக்கு, அதாவது ஆத்மாவுக்கு வந்து அதை தூய்மையாக வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணணும். சாண்டிங், அதை தூய்மையாக வச்சுக்கணும். ஓகே, 2 இதுவும் வேதிங் அண்ட் சாண்டிங் 2ம் வரும். அக தூய்மை, புற தூய்மை. ஸோ இதில் சந்நியாசம் அல்லது கர்மயோகம் எதை கொள்வது? கர்மயோகம் சன்னியாசத்தை விட சிறந்தது. நிஷ்காம கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. பகவான் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விமோச்சனம் கிடைச்சிருது. ஓகே, இது வரைக்கும் படித்தோம். இப்போ வந்து இது ஹரிதாஸ் தாக்கூரை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு முசல்மான். அவர் ஒரு நாளைக்கு 3-4 லட்சம் விடாத அவர் மாவட்டத்துக்கு ஜம்மு பண்ணிகிட்டே இருப்பார். அவர் தூங்குற டைமே 2 hours தான் தூங்குவாராம். ஈவன்தோ அவர் முசல்மானாக இருந்தாலும் அவருக்கு கிருஷ்ணர்கிட்ட அப்படியே லைட்டு இதுட்டார். இல்லை, அவ்வளோ சின்சியர்படாதனால அவருக்கு பேர் கூட நாமாச்சாரியார்னு பேர் கூட அவருக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவரோட பகவானோட நாமத்தை உச்சரிச்சிருக்காரு. அதனால் நாமாச்சாரியார்னு அவருக்கு பேர் கூட உண்டு. அதனால் அவர் தன் இறைவிடா அவர் என்ன பண்ணுறார்? அவரை வந்து அவரோட தவத்தை கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேசி வந்து அந்த வேசி ஸ்ரீ வந்து அவரை அப்சரஸ் மாதிரி வந்து நின்று அவரை கலைக்கிறதுக்கு என்ன மூலம் பண்ணி பார்க்குறார், ட்ரை பண்ணுறார். அவரை பார்த்துட்டு திரும்பி அவர் மட்டும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே அவரோட ஜபத்தை அவர் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கார். அந்த வேசி பார்த்தா இது என்ன, அது இப்படி நம்ம வந்து நிற்கிறோம், நம்மளை பார்த்துட்டு மயங்கி அவரை மாற்றி உள்ள தவத்தை கலைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். இவர் என்னடானா அவர் மட்டும் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிகிட்டே இருக்கார் நம்மளை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரே இதாக போயிடுது. 2 நாள் ஆச்சு, 3 ஆச்சு. அவள் என்ன பண்ணா, அவள் வந்து ஓஹோ இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் தன்னை திருத்திண்டு கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் தன்னை மனசை திருப்பி விட்டாள். அவள் அந்த வேசிங்கிற தொழிலை விட்டுட்டு அவளும் கிருஷ்ண பக்தனாக ஆயிட்டாள். ஸோ அதனோட இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தினுடைய மகிமை வந்து இந்த ஹரிதாஸ் தாக்கூர் இந்த ஸ்டோரியிலேருந்து தெரியும். ஸோ இதோட கிளாஸை முடிச்சுக்கலாமா? தர்மத்தின் தூண்கள் 4 தெரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த சாப்டரில் அது ஒன்று படிச்சுட்டு இருக்கோம். ஸோ கிளாஸை வந்து இதை முடிச்சுட்டு ஒரே ஒரு வாட்டி எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லலாம். அதோட கிளாஸை வைண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே.